வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டில் வந்து எந்தெந்த செடியெல்லாம் வளர்க்கலாம், அந்த செடி நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறேன். நம்ம வீட்டில் வந்து பூஞ்செடி, அப்புறம் காய்கறி செடி, அந்த மாதிரி ஏதோ நிறைய செடி, அழகு செடியெல்லாம் வைப்போம். ஆனால் முக்கியமாக வீட்டில் மருந்து செடி இருக்கிறது ரொம்ப முக்கியம். இது பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி, ஓமவல்லின்னு சொல்லுவாங்க, கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. இந்த செடி கண்டிப்பாக எல்லார் வீட்லையும் இருக்கிறது நல்லது. ஏன்னா இது ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. இது வந்து சளி தொந்தரவுக்கு ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைங்களுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் சரி, சளிக்காக இதை வந்து கஷாயம் வச்சு கொடுப்பாங்க. ரொம்ப நல்லா சளியெல்லாம் சரியாகும். இது வந்து நீங்கள் வந்து இதுக்காக அது எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. ஒரே ஒரு சின்ன தண்டு, இது மாதிரி ஒரு சின்ன தண்டு இலையோட சேர்ந்து ஊனி வச்சாலே அது அழகாக வந்துடும். நான் அது மாதிரி சின்ன தண்டாக தான் வச்சேன். அது எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுக்காக நீங்க உரம் போடணும், அப்புறம் ரொம்ப பராமரிக்கணும்லாம் அவசியம் இல்லை. தண்ணி மட்டும் ஒரு டைம், ஒரே ஒரு நேரம் மட்டும் தண்ணி விட்டாலே போதும், சூப்பரா வந்துடும். பார்த்துக்கோங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா தூதுவளை செடி வந்து இதுவும் சளிக்கு ரொம்ப நல்லது. கஷாயம் வைக்கும் போதே சளிக்கு இதுவும் சேர்த்து தான் வச்சு கஷாயம் பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து இலை பார்த்துக்கோங்க. இது வந்து இந்த மாதிரி ஷேப்ல தான் இருக்கும் இதோட இலை. இதுல வந்து ரொம்ப பெரிய செடியா வந்ததுக்கு அப்புறம் காய் வந்து பழுத்து அந்த காயை தான் விதைக்காக எடுப்பாங்க. இது வந்து நாங்க ஒரு சின்ன செடியாட்டு ஒரு வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து வச்சோம். இவ்வளவு தூரம் வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. இதுல வந்து முள்ளா இருக்கும். அது உங்களுக்கு தெரியுதா, வீடியோல தெரியுதான்னு தெரியல, நல்லா பாருங்க. இந்த பாத்தீங்கன்னா இதுல முள்ளா இருக்கும். இது தண்டுல முள்ளா தான் இருக்கும். அப்புறம் வந்து இலையில கூட முள்ளா தான் இருக்கு. இது ஃபுல்லா இதுல பாருங்க, முள்ளு தான் இருக்கும். அது இது பறிக்கும் போதே நல்லா கேர்ஃபுல்லா தான் இது பறிச்சு எடுக்கணும். எடுத்து முள்ள மட்டும் லைட்டா எடுத்துட்டு கஷாயம் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதனால இந்த செடி இருக்கணும். அப்புறம் இன்னொன்னு வந்து கருந்துளசி வீட்டுல வைக்கணும். அது கருந்துளசி வீட்டுல இருந்துச்சு. அது வந்து ரொம்ப நாள் ஆனதுனால ஒரு மாதிரி கருகி போய் வாடி போயிட்டு, மறுபடியும் கருந்துளசி வைக்கிறதுக்காக செட் பண்ணி வச்சிருக்கேன். அது இன்னும் வைக்கல. கருந்துளசியும் மெயினா உங்க வீட்டுல இருக்கணும், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஒரு சும்மா அழகு செடி மாதிரி தான். இதுல வந்து ஒரு ரெட் கலர்ல ஒரு பூ பூக்கும். இப்போ பூவெல்லாம் உதிர்ந்து போய் அதுல உள்ள விதை மட்டும் நிக்கி பூ பூத்து அதை பார்க்க அழகா இருக்கும். இதுலயே பாத்தீங்கன்னா பிரண்டை இந்த வச்சிருக்கோம். பிரண்டை வந்து இப்படிதான் இருக்கும். பிரண்டையோட தண்டு இப்படிதான் இருக்கும், பாத்துக்கோங்க. பிரண்டையில உள்ள இலை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பிரண்டை நிறைய நல்ல பெருசா வந்துச்சு. நாங்க வந்து அதை வீட்டுக்கு யூஸ் பண்ணிட்டோம். எடுத்து கட் பண்ணி எடுத்துட்டோம். அது கட் பண்ணி எடுக்க இன்னும் திரும்பவும் அது வந்துட்டே தான் இருக்கும் அழகா. இது பிரண்டைக்குமே நல்லா இந்த தண்டு, ஒரு தண்டு மட்டும் எடுத்து கொண்டு போய் வீட்டுல வச்சாலே அழகா வந்துடும். பிரண்டை எதுக்குன்னா, நம்ம வாத நோய் சொல்லுவோம்ல, வாத நோய், அது இந்த வயசானவங்களுக்கு ஒரு 40 வயசுக்கு மேல ஆனாலே போன் எல்லாமே தேய்மானம் ஆக ஆரம்பிச்சிரும். அவங்களுக்கு வந்து வாத நோய் எல்லாம் சீக்கிரம் வர ஆரம்பிச்சிரும். இப்பெல்லாம் 30 ஏஜுக்கு மேலேயே வந்துருது. அவங்களுக்கு வந்து வாரத்துல ஒரு நாள் இந்த பிரண்டையை வந்து துவையல் வச்சு சாப்பிட்டாங்கன்னா இந்த வாத பிரச்சனை எல்லாம் இருக்காது. எலும்பு தேய்மானம் இது எல்லாமே கட்டுப்படுத்தலாம். இதுவுமே நீங்க வீட்டுல வைக்கிறது ரொம்ப நல்லது, பாத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இதேமே எங்கேயாவது பாத்தீங்கன்னா எடுத்துட்டு வந்து வச்சிருங்க, யார்கிட்டயாவது கேட்டு. இது பாத்தீங்கன்னா தக்காளி செடி. இது சும்மா வீட்டுல உள்ள தக்காளி வந்து கொஞ்சம் அழுகுன மாதிரி இருந்துச்சுன்னு கொண்டு வந்து அதுல உள்ள விதையை கொண்டு வந்து சும்மா இதுல தூவி விட்டோம். இது அழகா முளைச்சு வந்துடுச்சு. அது கீழே தொங்கிட்டு இருந்தனால ஒரு கம்பு வச்சு ஊனி கட்டி வச்சிருக்கோம். நீங்க வந்து வீட்டுல தொட்டி இல்ல அப்படின்னு நினைக்காதீங்க. தொட்டி அந்த மாதிரி இல்ல, பிளாஸ்டிக்ல எதுனாலுமே வைக்கிறதுக்கு இல்லை. இந்த மாதிரி வேஸ்டா போற இந்த மாதிரி கவர் எல்லாத்தையுமே நீங்க வச்சிட்டீங்கனாலே அதுல நல்லா இந்த மண் மட்டும் நல்ல மண்ணா எடுத்து நீங்க வச்சீங்கனாலே போதும், சூப்பரா உங்களுக்கு செடி வந்து அழகா வந்துடும். அப்புறம் இது பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயத்தை பழைய வெங்காயமாக பார்த்து ஊனி வச்சு அது நல்லா முளைச்சி வந்திருக்கு. ஏற்கனவே இங்கே வந்து இது மாதிரி வச்சு எனக்கு அதுக்கு சரியாக வரல. மேலே மாடியில் வச்சது தான் எனக்கு நல்லா சூப்பராக வெங்காயம் வந்துச்சு. இதில் திரும்ப வச்சிருக்கேன் வருதா இல்லையான்னு பார்க்கலான்னு. இது ஒரு மாதிரி தான் இங்கே இருக்குது. இதில் ஒன்று வச்சிருக்கேன், இந்த பக்கத்தில் ஒன்று வச்சிருக்கேன், 2 இதில் வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இந்த கருவேப்பிலை இதான் சின்னதாக வச்சுருக்கோம். இது வந்து கொஞ்சம் அப்புறம் பெரிய இதில் வைக்கணும். பெரிய சாக்கில் வந்து வச்சோன்னா பெருசாக வந்துடும். சின்னதாட்டு வச்சிருக்க கருவேப்பிலை. இது வந்து மாதுளங்கன்று வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மல்லிச்செடி. இப்போ சின்ன இதில் இப்போ தான் வச்சு கொஞ்சம் வந்துட்டுருக்கு. இன்னும் எதுவுமே பூ எதுவுமே வரல. இங்கே பார்த்தீங்கன்னா மாடியில் வச்சுருக்கேன். இது மாதிரி நம்ம அரிசி வாங்குற சாக்கு இருக்குல்ல, அந்த சாக்கில் வந்து மண் போட்டு செம்மண் போட்டு வச்சுருக்கோம். அவரை இது நல்லா வந்துட்டுருக்கு மேலே வரைக்கும். இது பார்த்தீங்கன்னா இஞ்சி, இஞ்சியை வச்சு நல்லா முளைச்சி அழகாக வந்துருச்சு. இப்போதான் வந்துட்டுருக்கு. இது எப்படியும் ஒரு 8-9 மாதம் கிட்ட ஆகும் நாங்கள் அறுவடையெல்லாம் பண்ணுறதுக்கு. இப்போதான் வச்சு ஒரு 1 மந்த் தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து இதில் நிறைய வச்சிருந்தேன். ரொம்ப மழை நேரத்தில் வச்சதுனால மழையில எல்லாமே ரொம்ப தண்ணி பட்டு அழுகிடுச்சு. சுற்றி வச்சிருந்தது எல்லாமே அழுகிடுச்சு. 2 தான் நல்லா வந்து இருக்கு. சரி பார்க்கலாம் இது எப்படி வருதா இல்லையான்னு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா மிளகா செடி நல்லா வந்துட்டு, இது மேலே அரிசி சாக்கில் தான் வச்சிருக்கு. நல்லா மிளகா எல்லாம் நிறைய வந்திருக்கு. பூவெல்லாம் நிறைய நிற்குது. மிளகா செடி மட்டுமே இந்த இதில் ஒன்று வச்சிருக்கேன். இதில் இன்னும் காய் வர ஆரம்பிக்கல. இப்போதான் பூ வந்துட்டு இருக்கு. அப்புறம் வந்து இதில் இங்கே சின்னதாக ஒன்று இருக்கு. இது பெருசுல இருந்து நிறைய காய் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். காய் இந்த இருக்கு நிறைய பச்சை மிளகாய். இந்த பின்னாடி நிக்கிறதுலயுமே காய் வந்திருக்கு. மிளகா செடியில எல்லாம் ஓரளவுக்கு காய் வந்திருக்கு. நல்லா மிளகா செடி மட்டுமே நான் ஒரு 5-6 செடி கிட்ட வச்சிருக்கேன். எல்லாத்துலயுமே வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன செடியா நிக்குது. அதுல இன்னும் பூ வரல. இது பாத்தீங்கன்னா சின்னதா இருக்கு பாருங்க. இது வந்து சின்ன தொட்டியில நான் வச்சுட்டேன். அதனால வந்து ரொம்ப வளரல. இந்த அளவுக்கு தான் வளர்ந்துருக்கு. பூ கூட இன்னும் வர ஆரம்பிக்கல. இது இந்த சின்ன செடி இருக்குல்ல, இது வந்து நல்ல இது மாதிரி நல்ல இலையெல்லாம் வந்து பூச்சி வந்துட்டு, இந்த மாவு பூச்சின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த பூச்சி வந்து ஃபுல்லா இலை ஃபுல்லா உதிர்ந்துட்டு திரும்ப புது இலை முளைச்சி வந்துட்டு இருக்கு. இந்த பக்கத்தில் நான் வச்சிருக்கத ஃபுல்லா மாவு பூச்சி வந்து ரொம்ப இதாட்டாயிட்டு. மிளகா செடியில் எல்லாமே மாவு பூச்சி வந்திருக்கு. எனக்கு வந்து இது இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் எல்லாமே வைக்கேன் அந்த பூஞ்செடியில். அதனால எனக்கு இந்த மாவு பூச்சி வருதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மாவு பூச்சி இப்படிதான் இருக்கும். தெரியுதா, அந்த வெள்ளை வெள்ளையா இருக்கும். அது வந்து இருந்துட்டு இந்த செடியில இதில் எல்லாத்தையும் வெள்ளை வெள்ளையா ஒரு மாதிரி ஒரு திரவு மாதிரி ஒன்று சுரந்துரும். அந்த இதுக்கு வந்து இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையா இது சுரந்து வைக்கிறதுக்கு ஃபுல்லாக எறும்பு வந்துடும். செடி ஃபுல்லாக இந்த பூச்சியோட இது என்னன்னா, இந்த இதில் உள்ள சத்து எல்லாத்தையும், இந்த இலைகளில் இருக்க சத்து எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துரும். இது வந்து வெளிநாட்டு பூச்சின்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டிலேருந்து நம்ம இடத்துக்கு வந்திருக்கு. இப்போ வந்து நான் இதுக்கு வந்து இந்த மாவு பூச்சி இருக்கிறதுக்கு வந்து வேப்பங்கொட்டையை வந்து தண்ணியில் கரைச்சி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டா போயிரும்னு சொன்னாங்க. என்கிட்ட வந்து வேப்பங்கொட்டை கிடைக்கல. அதனால வேப்பம் புண்ணாக்க நல்லா கரைச்சி வச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், வேப்பம் புண்ணாக்க தண்ணியில் கரைச்சி வச்சிருக்கேன். ஸ்ப்ரேயர் எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து இதில் ஸ்ப்ரே பண்ணலாம்.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேப்பம் புண்ணாக்க நல்லா கரைச்சி ஸ்ப்ரேயரில் எடுத்துக்கிட்டேன். அது நல்லா இந்த செடி இது இருக்குல்ல இலையிலெல்லாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். எல்லாத்துலேயுமே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கேன். ஸ்ப்ரே பண்ணிட்டுருக்கு. இதுக்கப்புறம் வந்து பூச்சி எந்த அளவுக்கு போகுது இல்லைங்கிறத 2 days 3 days கழித்து மறுபடியும் ட்ரை பண்ணிவிட்டு இது சப்போஸ் இந்த பூச்சி போகலைன்னா அந்த பூச்சி போடுறதுக்கு என்ன மருந்து உண்டோ அந்த மருந்தை பண்ணிவிட்டு எல்லா பூச்சும் போனதுக்கப்புறம் மறுபடியும் உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணிங்கன்னா பக்கத்தில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் டிக் பண்ணிட்டீங்கன்னா எல்லா வீடியோவுமே உங்களுக்கு உடனே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். தேங்க்யூ.